படங்கள் நம்ம எல்லாருமே விரும்பி பார்ப்போம். அதே மாதிரி தமிழ் படங்களில் சில ஃபேமஸான சின்ன சின்ன ஹிந்தி டயலாக்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் வச்சு இன்ட்ரெஸ்டிங்கான வழியில் நம்ம ஸ்போக்கன் ஹிந்தி கற்றுக்கலாம் வாங்க. बाप का बेटा हाँ। एक गांव में एक किसान रखता था இங்கிருந்து சொல்லணும். இந்த சீனில் ஃபஸ்ட் வர டயலாக் பாப் கா பேட்டா. பாப் கா பேட்டா அப்படின்னா தந்தையின் மகன். பாப்னா தந்தை, கா அப்படின்னா இன் அப்படின்னு வரும், பேட்டானா மகன். ஏக் गांव में एक किसान रहता था. ஒரு ஊரில் ஒரு விவசாயி வசித்து வந்தான். ஏக் ஒரு ஊர்லனா गांव में கிசான் விவசாயி, रहता था வசித்து வந்தான். தா அப்படின்னா அது பாஸ்ட் டென்ஸ், கடந்த காலத்தை குறிக்குது. सुनो, तुम्हारे मालिक ने मुझे हाथ बांध के मारा, खोलने को बोला तो सोच रहे हैं? तूने मेरा हाथ तोड़ा और तेरे साथ इतने लोग हैं, फिर भी तो डर रहे हैं ना. सुनो, तुम्हारे मालिक ने मुझे हाथ बांध के मारा. सुनो ना கேளு, तुम्हारे ना उन मालिक தலைவன், ने मुझे என் கையை, हाथ ना கையை, बांध के ना கட்டி, मारा ना அடிச்சான். கேளு, உன் தலைவன் என்னை கையை கட்டி அடிச்சான். खोलने को बोला तो सोच रहा है. திறக்க அவிழ்க்க சொன்னா யோசிக்கிறான். खोलने को அப்படின்னா திறக்கிறது இல்லை அவிழ்க்கிறது. बोला तो அப்படின்னா சொன்னா, सोच रहा है யோசிக்கிறான். खोलने को बोला तो सोच रहा है. तूने मेरा हाथ तोड़ा. நீ என் கையை உடைச்ச. தூனேனா நீ, மேரா ஏன், हाथ கையை, தோடானா உடைச்ச. तूने मेरा हाथ तोड़ा. और तेरे साथ इतने सारे लोग हैं. அப்புறம் உன் கூட இத்தனை பேர் இருக்காங்க. औरனா அப்புறம், तेरे साथனா உன் கூட, इतने सारे அப்படின்னா இத்தனை பேர், लोगனா பேர், हैं இருக்காங்க. फिर भी तू डर रहा है ना. அப்போ கூட நீ பயப்படுறல்ல. फिर भी அப்படின்னா அப்போ கூட, तू நீ, डर பயப்படுற, रहा है ना இல்லை. फिर भी तू डर रहा है ना. एक माँ दो तुके जा. एक मार दो टुकड़ा. ஏக்னா ஒன்று, மார்னா அடி இல்லை வெட்டு, தோனா ரெண்டு, டுக்கடா அப்படின்னா துண்டு. ஏக் மார் தோ டுக்கடா. நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லையா, வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு, அதுதாங்க ஏக் மார் தோ டுக்கடா. இந்த டைலாக்ஸ் எல்லாத்தையும் திரும்ப ரீப்ளே பண்ணி பார்த்து திரும்ப கேளுங்க, திரும்ப நீங்கள் பேசி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தன்யவாத்.